இந்த பாவிய கொண்டுட்டு நீ ஜெயிலுக்கு போயிடாத. வேண்டால, சொன்ன கேளு. சம்புவா, வேண்டால. தங்கச்சியை நானே கைவிட்டுட்டேனே.
என்ன மன்னிச்சிடல, என்ன மன்னிச்சிடல. தங்கச்சி வாழ்க்கை கண்ணு முன்னாடியே காப்பாற்ற முடியாத கையாலாகாதவன் ஆயிட்டேன்ல, கையாலாகாதவன் ஆயிட்டனே. இந்த தண்ணிய தலையில ஊத்திக்கிட்டு அவன் கழுத்துல கட்டின அந்த மஞ்ச கைத்த அறுத்து வீசிட்டு வாழ. சொல்றது கேக்கா? அது தாலி இல்லல, துரோகம், விஷம், எவனோ செஞ்ச பாவம்ல, அசிங்கம், அவமானம், கழுத்துல சுத்தின பாம்புல. அது அத வீசி எறிஞ்சிட்டு வாழ. என்ன யோசிக்க? அந்த கயிறு உன்னை உறுத்தல, உன் கழுத்துல அது நெருப்பா சுடல. நசிங்க உனக்கு வேண்டாம்ல, அறுத்து எரியல. அந்த தனியனை சீக்கிரமா அறுத்து எறி. எனக்கு வேண்டான்னு நான் அடுத்து வீசிடுதேன். அது இறந்துட்டு போகட்டும். அத்த என்ன உன் மகன் கட்டினதுன்னு துடிக்கா? மரியாதையா விட்டு விலகி போயிட. இது எங்க வீட்டு விவகாரம், நாங்க பாத்துக்கிடுதோம். போ அங்கிட்டு. முடியாதுல, நான் விட மாட்டேன். பொம்பளைக்கு ஒரு தடவை தான் தாலி ஏறணும். அறுக்கிறதுக்கும் மறுபடியும் கட்டிக்கிறதுக்கும் இது ஒண்ணு பாசி மாலை இல்ல. அத்த வேணாட்டி. வேணாங்க, விட்டுரு. மரியாதையா ஒதுங்கி போயிட, இல்ல அத்தண்டு கூட பார்க்க மாட்டேன். நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன்ல. என்ன கொன்னு போட்டாலும் சரி, இவ தாலி அறுக்க விட மாட்டேன். நீ போல அந்த பக்கம். கேட்டி எசுக்கி, அத்தை சொல்றது கேளு. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு. தாலி விடு, அறுக்க கூடாது. கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா? ஓ மகனுக்காக வந்து பேசிட்டு இருக்கியா? அவன் செய்த தப்புல நியாயப்படுத்துறியா? நியாயப்படுத்துறியா? எசுக்கி, அந்த தாலி அறுத்து போட்டு போல. உன் மகன் கட்ட தாலி நோன்னு வந்து நிக்கியா? அறுத்து வீசல. கொல்லுல, என்ன கொல்ல. இல்ல, எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல. என்னல சொன்ன? என் பையன் கட்டின தாலிங்கிறதுனாலதான் நான் தடுக்கிறேனா? ரத்னா கழுத்துல தாலி ஏறாம தடுத்தது யாரு? நான் தானல. அம்புட்டியே, என் பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டினியே, அது எல்லாரும் தடுக்க போனப்போ உன்னை கட்ட சொன்னது யாருல? நான் தானே. இல்லை, என்ன மீறி அந்த தாலி நீ அத்துருவியா? இப்ப சொல்லுதேன்டி, என் தலை மேல ஆணையா இந்த தாலி நீ அறுக்க கூடாது. எவன் சொன்னாலும் அறுக்க கூடாது. மீறி நீ இந்த தாலி அறுத்த, இந்த அத்தையை நீ பொணமா தாண்டி பாப்ப.
இது ஏன் மேல சத்தியம். என்னத்த என் தங்கச்சியை தடுக்கியா நீ? சரி, அவ இருக்க வேண்டாம், ஆனா இதே தாலிய நீ அறுப்ப. உன்னை அறுக்க வைக்க நீ இந்த ஊருமா சேர்ந்து இதே தாலிய அறுப்பிய. இல்ல என்னல வேண்டால, இப்படி அபசகுணமா பேசாத. பேசுவேன், சத்தியமா பேசுவேன். இந்த தாலி இருக்கட்டுமாவா? அது எப்படி இருக்கட்டும்? உன் மாமா முத்துப்பாண்டி செத்துட்டான், என்ன செய்வ? அப்ப அந்த தாலி அறுத்துதானே ஆவனா? என்னன்னு பேசுற? என் தங்கச்சி கழுத்துல தொங்குற இந்த தாலி அறுக்கிறதுக்காக நான் போதேன், இப்ப போதேன். அடுத்த நிமிஷமே அவன் தலையை துண்டாக்கிட்டு வாரேன். அவன் எங்கிட்ட இருந்தாலும் அவன் தலையை கொண்டு வந்து காலில போடுதல. ஐயோ கடவுளே, நாங்க யாருக்கு என்னையா பாவம் பண்ணோம்? ஏயா எங்க குடும்பத்தை இப்படி போட்டு பழித்தீக்காங்க? மனசார கூட என் பிள்ளைய யாருக்கு எந்த தீயும் பண்ணது கிடையாது. ஒவ்வொருத்தையும் பவுடு மாதிரி வளர்த்தாரு, இப்படி கிடந்துச்சு ரெடி நாள். அப்படே முருகா, எல்லாத்தையும் நீயும் பார்த்துட்டு தானையா இருக்க. இது கொஞ்சமா இருக்குமா? ஐயா சூடாமணி, இந்த நேரம் நீ இல்லாம போயிட்டியே, என்ன தவிக்க விட்டுட்டு. இதெல்லாம் பாக்குற வயசு உனக்கு. ஐயோ கடவுளே, நீ ஏன் அழுத? நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? எதுக்காக இந்த நிலைமை? இல்ல, எனக்கு அண்ணன் முக்கியம். இந்த தாலி இருந்தா என் அண்ணன் கொலைகாரன் ஆகாம விடாது. ஆனா அத்தை இந்த தாலிய கழட்ட விடாது. நான் இருந்தா தானே என் அண்ணன் கொலைகாரனாவும், நான் இருந்தா தானே எங்க தலை உருண்டுட்டு இருக்கோம். போதும் போதும், நான் செத்து போயிடுறேன். நான் செத்து போயிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துடும்ல. நான் செத்துடுதேன். வேணாம், நீ எதுக்குமே சாக முடிவில்லை. தயவு செஞ்சு நீ கதவை தோற. அக்கா சொன்னத வேணாம்ல, கதவை தோற. காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறோம், கதவை தோற. இசக்கி அக்கா, என்னக்கா இது? என்னைய விட்டு போறியா? வேணாங்கா, என்னைய விட்டுட்டு போகாத, அப்புறம் நானும் கூடவே வந்துடுவேன். கதவை திறடி.
இசக்கி, கதவை திறடி. எசக்கி பெத்த அப்பா விட்டுட்டு போறியா? இதான் என்னைய புத்திரசோகத்துக்கு ஆளாக்கிற. கதவு திறத்தா, தயவு செய்து கதவு திற. நல்லா இருப்ப, கதவு திறத்தா. கதவு திறக்க போறியா இல்லையா? நீ செத்தா என்ன எல்லாம் முடிச்சிருமா? நீ செத்தா வாண்ட சண்முகம் செத்துருவாண்டி. அம்மாண்டி கதவு தோற இசக்கி. இசக்கி கதவு திற எசக்கி. அது உனக்கு பரவாயில்லையா? கதவு தோற. கதவு தோறடி. ஏய் சிவமலா, நீ போய் இந்த கடப்பாரை எடுத்து வா. அங்க இருந்து பாரு. ஏய் இசக்கி. ஏன் இப்படி பண்ண? என் மனசை விட்டு போயிட்ட, இந்த உலகத்தை விட்டு போயிடாதடி. நீ செத்தா நானும் செத்துற வேண்டி. சாக வேண்டியவன் நான் தான். என்னால தானே எப்படி பிரச்சனையோ? நானே குத்துக்கல்லு மாதிரி உசுரோட இருக்கேன்ல, அதுக்கு நீ தானே அழணும். பெத்தாலே அம்மா சூடாமணி, இங்க பொல்லுக அம்பிட்டு கதறிட்டு கிடக்கும். நீ எங்கம்மா போன? மாறுகிட்டவனே, ஆட்டுக்கிட்ட கூவ. நீ எல்லாம் ஒரு போலீஸ். அந்த சினிமால ஒரு போலீஸ்காரன், ஒரு ஹீரோ பெருசா ஒரு மீசை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வச்சாதான் இந்த வேலையில சேருவேன்னு சொல்லி அந்த வேலையை ஒழுங்கா செய்யறது இல்ல. என்ன இளவு பண்ணி வச்சிருக்க நீ? ஊர் உலகத்துக்கு முன்னாடி உன்னால ஏமான மரியாதை எல்லாம் போச்சு. ஏல நேரா பின்னால நிக்குது பொண்ணு, அவளுக்கு தாலி கட்ட உனக்கு துப்பு இல்லையா? 6 அடிக்கு வளர்ந்தா பத்தாதுல அறிவு வளர வேணா? மூதேவி மூதேவி, ரத்னா ரத்னா நீ தானடா சொல்லிக்கிட்டு இருந்த. ஒத்த கால நின்னு கட்டினா ரத்னா கழுத்துல தான் தாலி கட்டுவேன்னு எம்புட்டு வசனம் பேசின. இப்ப உனக்கு வசதியா உன் பின்னாலே இந்த ரத்னா வந்து நின்னு இருக்கா. தாலி கட்டுறப்ப அந்த ரத்னா தெரியல உனக்கு. எசக்கி கழுத்துல போய் தாலி கட்டிருக்க. குருட்டு பயல குருட்டு பயல, இப்ப உன்னால ஏன் மலையில போயிடுச்சு. போலே போய் எங்காவது கிணத்துல குளத்துல விழுந்து சாவடி. வெக்கம் இல்லாம ஏன் முன்னால வந்து நிக்க. பா, கண்ணு தெரிஞ்சா நான் மாத்தி கட்டியிருப்பேனா? அந்த சனியை நல்லா புகையை போட்டு விட்டான். பின்னாடி ரத்னா இருக்கான்னு எனக்கு என்ன கண்ணா தெரியுது? ரத்னா தான் இருக்கான்னு சொல்லி தாலியே கட்டிட்டான். ரத்னாவும் இசைக்கையும் இப்படி இடம் மாறி நிப்பாங்கன்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? துப்பு கேட்டவனே, பேசுற பேச்ச பாரு. எல சவுந்தரம், இவனை பெத்ததுக்கு நீ பேசாம ஒரு தேவாங்க பெத்திருக்கு. இதெல்லாம் ஒரு புள்ளன்னு வளர்ந்து நிக்கிறத பாரு. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஆளதான் மாத்தி வைக்க முடியும். இவன் தான் தாலியை கட்டணும். அந்த நேரத்துல இவன் தாலி கட்டுறதுக்கு நானுமா கூட சேர்ந்துட்டு இவன் கையை பிடிச்சிக்கிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. பாரு, ஆடும் மண்டையும் வளர்ந்திருக்கான். முத்துப்பாண்டி, என் வாழ்க்கையில மண்ணடி போட்டியடா. ரத்னா ரத்னா அலைஞ்சு 5 பேர் வாழ்க்கையை நாசமாக்கிட்டியடா. உசுருக்கு உசுரா இருந்த என் எசக்கிய என் கிட்ட இருந்து பறிச்சிட்டியடா. படுபாவி,
இன்னைக்கு நீ செத்தடா. என் கையால தான்டா உனக்கு சாவு. ஏலே முத்துப்பாண்டி, நீ இருக்கிறதுனால தானே எல்லாரோட வாழ்க்கையும் சிக்கலாகுது. என் எசக்கி இருந்தா நான் பணம் தாம்ல. இந்த பணம் வெளியில இருந்தா என்ன, இல்ல ஜெயில இருந்தா என்ன, இல்ல தூக்குல போட்டதா என்ன, நான் துணிஞ்சிட்டோம்ல. எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டேன். இன்னைக்கு நீ செத்தல. எல்லாம் படிச்சு படிச்சு சொல்லியாச்சு இன்னைக்கு. முத்துப்பாண்டி சாவுடா பேப்பையில.